ஹலோ காய்ஸ், இன்னைக்கு கமெண்ட்டில் வந்து ஹேர் ட்ரையர் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ அதனால் வந்து உங்களுக்கு காட்டலாம் அப்படின்றதுக்காக இந்த வீடியோ போட்டிருந்தேன் நான். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக வந்து நம்ம ஸ்ட்ரெயிட்டாக யூஸ் பண்ணக்கூடாது, நம்ம ஸ்கல்ப்பில் கண்டிப்பாக ஒத்துக்காது. ஸோ முடியை ஃபுல்லாக ஃப்ரண்ட்டுக்காக கொண்டு வந்துட்டு தலையை ஃபுல்லாக நல்லா குனிஞ்சு நல்லா நீங்கள் காமிச்சிட்டே இருந்தீங்கன்னா சீக்கிரமாகவே நமக்கு வந்து தலை நல்லாவே ட்ரை ஆகிடும். என் தலை பார்த்தீங்கன்னா, நான் கொஞ்சம் எண்ணெய் வச்சு குளிச்சதாலே எனக்கு வந்து ட்ரை ஆகாத மாதிரியே இருக்குது. ஆனால் என் தலை நல்லாவே காஞ்சிருச்சு. ஏன் கேட்டிங்கன்னா, நம்ம ஸ்கல்ப்பில் பார்த்தோம்னா முடி பயங்கரமாக கொட்டும். நார்மலாகவே ட்ரையர் யூஸ் பண்ணக்கூடாதா சொல்லுவாங்க. அதனால தான் நான் வந்து சொல்கிறேன், எமர்ஜென்சினா மட்டும் நீங்கள் அதை யூஸ் பண்ணுங்கள். மோஸ்ட்லி நார்மலாக டவல் கட்டி நீங்கள் காய வச்சுருங்க, ஓகேங்களா? அது முடிச்சோன்னே உடனே சீரம் தடவி கொஞ்சம் சிக்கு உடச்சிருங்க. முடி சீக்கிரமாக சிக்கும் ஆகாது, நமக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும், ஓகேங்களா? அதுவும் இல்லாமல் கொஞ்சம் பெரிய பல்லு உள்ள சீப்பு இது பண்ணிங்கன்னா நமக்கு நல்லாயிருக்கும். ட்ரையர் நார்மலாக ஸ்ட்ரெயிட்டாக யூஸ் பண்ணாமல் நமக்கு ஃபுல்லாக முடியை மொத்தமாக முன்னாடி கொண்டு வந்து பண்ணாலே நமக்கு அவ்வளோ சீக்கிரமாக காஞ்சிரும். அதே மாதிரி ரொம்ப நாள் யூஸ் பண்ண வேண்டியது இருக்கா, ஹீட்டும் நமக்கு வந்து அவ்வளோ சீக்கிரம் ஹேரில் படாது, ஓகேங்களா? எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பை காய்ஸ்.